राम राम हरे हरे जय अनिलो प्रेम दाना करुणा प्रचो। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। மாதாஜி இன்னொரு பாட்டு கூட பாடுங்க, அவங்களுக்கு இது கிடைக்கல போல. ஆரம்பிச்சாங்களா? அவங்க பாடி முடிங்க மாதாஜி. இன்னொரு மாதாஜி ஆரம்பிச்சாங்க. ஜெய ஸ்ரீ கண்ணன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய ஸ்ரீ கண்ணன் மாதாஜி பாடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பாடு. ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க பிளீஸ். நான் ப்ரேயர் பண்ணும்போது நிறைய பேர் இன் பிட்வீன் பேசிட்டு இருந்தீங்க. ப்ரேயர் ஸ்டாப் பண்ண வேணான்றதுனால நான் வந்து கேட்கவே இல்லை மாதாஜி. இப்பதான் கேட்டது, இவ்வளவு நேரம் கேட்கவே இல்லை. ஹரே கிருஷ்ணா. இல்ல, நான் எல்லாரையும் மியூட் பண்ணிட்டேன்ல, இன்னும் சேர்த்து மியூட் ஆயிடுது. சரி சரி சரி. ப்ரேயர் பண்ணும்போது ப்ரேயர் கேட்கவே இல்லையா உங்களுக்கு? கேட்கல மாதாஜி. கேட்கவே இல்லை மாதாஜி. இப்பதான் ஹரே கிருஷ்ணா சொன்னது மட்டும் தான் லாஸ்ட் டைம் கேட்டது. கேட்கல. திருப்பி நம்ம வந்து நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவதே சேவையா भगवती उत्तम श्लोके मुक्तिर्भवति नैष्टिकीम्। कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு கடைசி 10 ஸ்லோகா வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். முன்னாடி நம்ம சாப்டர் பேரு துறவுன்னு. அவர் வந்து சன்னியாசி பண்றாரா? இல்ல இல்ல, வானப்பிரஸ்தம் மாதிரி. வானப்பிரஸ்தம். அவரோட யாரெல்லாம் போறாங்க? காந்தாரி போறாங்க. யாரும் சொன்னாங்க அவர் மாத்திரம் போறாரு? இல்ல, காந்தாரி கூட போறாங்க. காந்தாரி ஏன் கூட போறாங்க? அவரு கூட போவாங்க. அவரு கூட தான் இத்தனை நாள் இருந்தாங்க மாதாஜி. அவரு குருடர் இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவருக்கு வந்து கண்ணு தெரியாது இல்லையா? அதனால வந்து அவங்க வந்து கூட போயிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் அவர் வந்து தனியா போகல, கூட வந்து விதுரரும் வந்து கிளம்பி இருக்காரு. விதுரரும் வந்து கூட போயிருக்காரு. அதுதான் நம்ம இங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். எந்த இடத்துக்கு போறாங்க? வடக்க போறாங்க. வடக்க அப்படின்னு வரும்போது எங்க வளம்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு? ஹிமாலயத்துல வந்து ரொம்ப வளங்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அங்க போயாச்சு அப்படின்னா நம்மளுக்கு எதுக்கும் வந்து பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு என்ன இது பிரசாதம் வேணுமோ அது பகவானே வந்து கொடுத்துருவாரு. நிறைய வந்து இது இருக்கு, என்ன சொல்றது, பழங்கள் இருக்கு, காய்கறிகள் இருக்கு, இலைகள், அதெல்லாம் வந்து நிறைய இருக்கிறதுனால அந்த இடம் வந்து
ரொம்பவே வந்து வளம் மிகுந்த இடமாக கருதப்படுகிறது. அதனால்தான் இவங்க வந்து வடக்கு நோக்கி செல்கிறார்கள். இது ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்பப்போ வந்து ஜடபூமியில பிறந்தாச்சு இல்லையா, பசி, தாகம், தூக்கம் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து வரும். சோ அதை வந்து சரி பண்றதுக்காக வடக்கு நோக்கி போய் இது பண்ண சொல்லுவாங்க. அவங்க வந்து 2 பேருமே வந்து வடக்கு நோக்கி போனாங்க. வடக்கு நோக்கி போயிட்ட அப்புறம் அவங்க வந்து என்னெல்லாம் அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். 50வது ஸ்லோகத்தை நம்ம வந்து இதை பார்க்கலாம் நம்ம. சோ தேவர்களுக்கு யாராவது படிக்கிறேன்னா, தேவர்களுக்கு உதவ வேண்டியதும் மாதாஜி தேவர்களுக்கு உதவ வேண்டியதும் கடமைகளை பகவான் ஏற்கனவே செய்து முடித்து விட்டார். மிச்சத்துக்காக அவர் காத்திருக்கிறார். பகவான் இந்த பூமியில் உள்ளவரை பாண்டவர்களான நீங்களும் காத்திருங்கள். ஹரே கிருஷ்ணா. யார் சொல்றாங்க? நாரதரான. டவுட்டே இல்ல, டவுட்டே இல்ல. ஏன்னா சஞ்சய்கிட்ட கேக்குறாருல, என்னோட சித்தப்பா பெரியப்பா எல்லாம் எங்க போயாச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு சஞ்சயன்? அவருக்கே தெரியாதுல்ல, அவரே என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாருல இல்லையா? அப்படி பேசிட்டு இருக்கும் போது யார் வராங்க? நாரதர் வந்து நாரதருக்கு உண்டான என்ன பண்றாரு? அவர் என்ன ரிஷி? அவர் தேவ ரிஷி. தேவ ரிஷி. சோ அவருக்கு உண்டான மரியாதை எல்லாம் அவங்க வந்து கொடுக்கணும் இல்லையா? அதனால அவருக்கு உண்டான மரியாதை எல்லாம் கொடுத்துட்டு அவர்கிட்ட வந்து கேக்குறாரு, இவங்க எல்லாம் எங்க போனாங்க, உங்களுக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரியும், அவங்க வந்து வடக்கு நோக்கி ஹிமாலயத்தை நோக்கி போயிருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தேவர்களுக்கு உதவ வேண்டிய தம் கடமைகளை பகவான் ஏற்கனவே பகவான் வந்து தேவர்கள்ல என்ன கடமை அவங்களுக்கு? தேவர்களுக்கு என்ன கடமை? நம்ம செய்யற அவங்கள நோக்கி செய்யக்கூடிய யாகங்களுக்குரிய பலன் எல்லாம் கொடுப்பாங்க மாதாஜி. ஆமா ஆமா, அந்த பலன்கள்லாம் அவங்க வந்து கொடுக்கணும் இல்லையா? அதனால பகவானே வந்து நிறைவேற்றிட்டாரு. அவங்க நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி பகவானே எல்லாத்தையும் முடிச்சுட்டாரு. மிச்சத்துக்காக அவர் காத்திருக்கிறார். என்ன மிச்சத்துக்காக அப்படின்னா, அவங்களை வந்து எதுக்காக வேண்டுறாங்க? விதுரர்கிட்ட வந்து உத்தவரும் மைத்ரேய முனிவரும் வந்து அவர்கிட்ட எடுத்துக்கொண்ட பாடத்து மூலமா இங்க வந்து திருதராஷ் கிட்ட அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நீ வந்து கிளம்பணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அந்த ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்காக பகவான் வந்து மிச்சத்துக்காக தான் வந்து காத்துட்டு இருக்காரு. அவரே எல்லாம் வந்து பண்ணிடலாம். எப்படி வந்து மகாபாரத யுத்தத்துல வந்து அர்ஜுனருக்கு வந்து நீ வந்து ஒரு கருவிதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா 11வது அத்தியாயத்துல. அது மாதிரி நீ இது வந்து இவனாலதான் முடிக்கணும் அப்படின்னு இருக்கும்போது, விதி இருக்கும்போது அவர் தான் வந்து முடிக்கணும். இல்லைன்னா பகவானே எல்லாரையும் வந்து அப்படியே டக்கு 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 டக்குன்னு வந்து இதை எடுத்து ஷூட் பண்ணிடல எல்லாரையுமே. ஆனா அவர் வந்து அது பண்ணல. ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு உண்டா கடை, அந்த ஆத்மா வந்து அதுக்காக தான் பிறந்திருக்கு, அந்த கடமையை பண்றதுக்காக தான் வந்து பிறந்திருக்கு அப்படின்னும் போது அது வந்து மிச்சத்துக்காக பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து விட்டு வச்சாரு மகாபாரத யுத்தத்துல. இங்க வந்து என்ன அப்படின்னா, தேவர்கள்லாம் செய்ய வேண்டிய கடமையான அவங்களுக்கு யாருக்கு பிளெஸிங்ஸ் கொடுக்கணுமோ, வரத்தை கொடுக்கணுமோ அவங்களுக்கு எல்லாம் வந்து பகவானே வந்து கொடுத்துட்டாரு. மிச்சம் அதனுடைய ரிசல்ட்டுக்காக கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய வரங்களும் அவர் வந்து காத்துட்டு இருந்தார். யாருக்கு அப்படின்னா அவங்களுக்காக காத்துட்டு இருந்தாரு. பகவான் வந்து எதற்காக இந்த பூமியில் வந்து அவதரித்தார் அப்படின்னும் போது, அவர் வந்து காலம், நம்ம வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். அவர் வந்து காலம் எல்லோரையும் அழிக்கிறதுக்காக தான் வந்திருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஏற்கனவே 11வது அத்தியாயத்துல இதெல்லாம் வந்து பார்த்தோம். பகவான் இந்த பூமியில் உள்ளவரை அவர் எதை சொல்றாரு, பகவான் நாரதர் வந்து யுதிஷ்டர்கிட்ட வந்து சொல்றாரு, பகவான் இந்த பூமியில் உள்ளவரை பாண்டவர்களாக நீங்களும் வந்து காத்திருக்கணும். ஏன் அவங்களை காத்திருக்கணும்ன்றாங்க? எதுக்காக காத்திருக்கணும்? கர்மங்கள் முடியற வரைக்கும் காத்திருக்கணும். அவர்களுக்கு சில கடமைகள் இருக்கு, அது எல்லாத்தையும் அவ நிறைவேற்றிட்டு தான் போக முடியும். எதுக்காக காத்துட்டு இருக்கணும் சொன்னீங்க? சாரி. பாண்டவர்களுக்கு கர்மங்கள், அவளோட கர்மங்களுக்காக எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு போகணும். ஏன் அப்படின்னா, யுதிஷ்டர் வந்து இதுல இருந்து கடமையில இருந்து நான் தவறிட்டனோ, அதனாலதான் பெரியப்பாவும் சித்தப்பாவும் கிளம்பிட்டாங்களோ அப்படின்ற ஒரு தனக்குள்ளேயே அவர் வந்து அந்த இது போட்டுட்டாரு, பிளேம். நான் தான் இதுக்கு காரணமோ அப்படின்ட்டு வந்து சொல்றேன். சில சமயம் நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, பசங்க ஏதாவது தப்பு பண்ணா நான் தான் காரணமோ அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லையா? அது வந்து அதான் வந்து பகவான் வந்து சொல்றாரு. சோ நீங்க வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியே வந்து நீங்க எடுத்துக்கவும் கூடாது அப்படின்ட்டு ஏற்கனவே நம்ம பகவத்கீதையில வந்து படிச்சிருக்கோம். இங்க நாரதரும் அதுதான் வந்து சொல்றாங்க. நீங்க வந்து அவங்க வந்து போனது வந்து அவங்களுக்குன்றது விதிக்கப்பட்டது.
அதனால அவங்க வந்து கிளம்பி போயிட்டாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட டைம் வர வரைக்கும் நீங்க வந்து காத்துன்னு தான் இருக்கணும். அதுக்காக நீங்க வந்து அவசரப்பட்டு போகக்கூடாது. இது என்ன அப்படின்னா, இதுலயே வந்து வருது. விஸ்வாமித்திரர் கூட அப்படிதான் வந்து பண்ணார். தான் வந்து சூசைட் பண்ணிக்கிற மாதிரி கூட நிலைமை கூட அவர் வந்து பண்ணிட்டாரு அவரு. சோ அந்த நிலைமைக்கெல்லாம் அவர் போனாரு. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இவங்களுக்கு. விஸ்வாமித்திரர் யாரு? ராஜரிஷி, சப்த ரிஷிகள்ல அவர் ஒருத்தர் இல்லையா? சோ அதனால அவங்க வந்து சொல்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விபரீதமான இதை வந்து கொண்டு வரக்கூடாது. நீங்க வந்து பொறுமையா நீங்க வந்து காத்திருக்கணும் அப்படின்ட்டு இங்க வந்து அடுத்தது வந்து 51வது பதம். 51வது பதம். ராஜனே நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ராஜனே திருதராஷ்டிரர் அவரது தம்பி விதுரருடனும் மனைவி காந்தாரியுடனும் இமயமலையின் தொகுதியுள்ள பெரும் ரிஷிகளின் ஆசிரமங்களை அடைந்து விட்டார். ஆமா, அவங்க இப்ப வந்து ரன்னிங் கமெண்ட்ரி அவர் கொடுக்குற இவர் நாரதர் வந்து சொல்றாரு, நீ வந்து என்ன திருதராஷ்டிரன் உன்னுடைய பெரியப்பாவான திருதராஷ்டிரன், உன்னுடைய சித்தப்பாவான விதுரர், அப்புறம் வந்து உன்னுடைய பெரியமாவான காந்தாரி எல்லாருமே வந்து தெற்கு நோக்கி, தென்பகுதி தெற்கு நோக்கி, இமயமலத்துல தெற்கு நோக்கி அவங்க வந்து போறாங்க. எங்க போறாங்க அப்படின்னா ரிஷிகளின் ஆசிரமங்களை அடைந்து விட்டார்கள். ஏன் ரிஷிகள் ஆசிரமங்கள் அடைந்து, எதுக்காக ரிஷி கிட்ட போகணும்? அந்திம காலத்துல அவர்களோட ஆசையை படறதுக்காக. இல்ல, அவளோட குருவோட உபதேசம் எல்லாம் வாங்கிட்டு தான் வெளியில போலாங்கிற மாதிரி. குருவோட இடத்துக்கு அப்புறம் தான் அவ தீர்த்தம் அந்திம காலத்திலேயாவது ஈடுபடுவதற்கும் அவங்களுக்கு வந்து அவங்க போறதுக்கு, அவங்க வந்து இங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்க, எதுக்காக நம்ம வந்து திரும்பி கிளம்பி போகணும் அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்றதுக்கு இந்த சப்த ரிஷிகள் வந்து பண்றாங்க. அவங்க வந்து சொல்றாங்க. சோ எப்பவுமே வந்து ரிஷிகள் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். பிராமணர்கள், ரிஷிகள், அப்புறம் வந்து முனிவர்கள் எல்லாருமே வந்து ஒரு அரசருக்கு வந்து நல்லது எது கெட்டது எது அப்படின்னு எடுத்து சொல்லணும். இங்க இந்த வந்து விதுரர் வந்து மாளிகையில இருந்து கிளப்பி விட்டுட்டாரு. இங்க வந்து அவங்க வந்து நினைக்க கூடாது இல்லையா? இப்ப தன்னுடைய அண்ணாவும் அண்ணியும் வந்து நினைக்க கூடாது, இந்த மாதிரி எங்களை விதுரர் வந்து இந்த மாதிரி கூட்டின்னு வந்துட்டாரு, நாங்க வந்து இந்த வயசான காலத்துல இப்படி வந்து கஷ்டப்பட வேண்டியதா இருக்கே அப்படின்னு உள்ளுக்குள்ள மனசு வருத்தம் இருக்கு இல்லையா? அந்த வருத்தம், அந்த சின்ன சின்ன கிளேசங்கள்லாம் இருந்தது அப்படின்னா அதை வந்து தீர்க்கறதுக்காக தான் இந்த முனிவர்கள் ஆசிரமத்துக்கு அவங்க வந்து. சோ அந்த முனிவர்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க என்னெல்லாம், எதுக்காக நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், எதுக்காக நம்ம இப்ப வந்து எதை நோக்கி பயணிக்கிறோம், அதெல்லாம் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. இதுதான் இங்க வந்து பார்க்கணும். அடுத்த ஸ்லோகத்துல அதுதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிக்காதவ வாசிங்க. அவரது வாசிக்கிறா மாதாஜி. 52வது பதம். அந்த இடம் சப்த ஸ்ரோத 7 பிரிவுகளை கொண்டது என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அங்குள்ள கங்கை நதி 7 கிளைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. 7 பெரும் ரிஷிகளின் திருப்திக்காகவே இவ்வாறு செய்யப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க இதுலயே வந்துதான் அதுதான் வந்து கொடுத்திருக்காரு. பிரபுபாதா வந்து எக்ஸ்பிளனேஷன் ஜாஸ்தி வந்து கொடுக்கல இதுக்கு. என்ன அப்படின்னா, இந்த இது எங்க இருக்கு அப்படின்னா தெற்கு பகுதியில இந்த இமாலய சப்த ஸ்ரோதா அப்படின்ற அந்த இடம் வந்து இமாலயத்துக்கு. இது வந்து கங்கை வந்து 7 பிரிவுகளாக வந்து பிரிக்கிறது. ஏன் 7 பிரிவாக அப்படின்னா வந்து முனிவர்களுக்காக. ஏன்னா ஒவ்வொரு முனிவரும் எதுக்காக வந்து முனிவர்களுக்கு வந்து இந்த நதியை வந்து கொடுக்குறாங்க, நதிகளோட பிரிவுகள் மற்ற இதெல்லாம் செய்யறதுக்காக. ஆமா, அவங்க வந்து தினமே வந்து நம்ம இது ஏற்கனவே நம்ம வந்து படிச்சிருக்கோம். இதெல்லாம் படிக்கல, நம்ம வந்து சதாச்சார கிளாஸ்ல வந்து நம்ம படிச்சிருக்கோம். யாரோ ஒரு ரிஷி, யாரோ ஒரு அரசர் வந்து நதிக்கரையில போய், ஞாபகம் வருதா? நதிக்கரையில அவர் வந்து காரியங்கள்லாம் வந்து பண்ணும்போது அந்த ஒரு நாளும் அவங்க வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் வந்து பண்ணுவாங்க. நதிக்கரையில தர்ப்பணம் பண்ணுவாங்க. தர்ப்பணம் பண்ணும்போது ஒரு தடவை வந்து அந்த ஒரு மீன் வந்து கேட்டு இந்த மன்னர்கிட்ட, என்ன வந்து இங்க இருந்து என்ன இங்க இருந்து விடுவிச்சுடு, உங்களோட கமண்டலத்துல போட்டுக்கோ அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஞாபகம் வருதா யாரு? ஆமா மாதாஜி, அது பெருசாயிரும்.
அது என்ன என்ன மன்னர் பேரு என்ன? சத்தியவர்த்தன் தெரியாது. சத்தியவர்த்தன் மன்னர் பேர் வந்து சத்தியவர்த்தன். அந்த மீன் வந்து சின்னது கமலத்துக்கு ரொம்ப பெருசா இருக்கு. அப்புறம் அதுக்கு இடம் போர்ல. அடுத்தது வந்து ஒரு பெரிய இதுல போட்டுடுறாரு, என்ன டேங்க்ல. அங்கேயும் வந்து இடம் போர்ல. கணத்துல போடுறாரு, அங்கேயும் வந்து போடல, போறவே இல்லை இடம். உடனே அப்புறம் வந்து அந்த மீனே வந்து சொல்றது என்ன வந்து சமுத்திரத்துல கொண்டு போய் போடு அப்படின்னு. சமுத்திரத்துல போனா கிட்டத்தட்ட வந்து 8 லட்சம் அடி வந்து நீளமாயிடுது. அதுதான் வந்து என்ன என்ன அவதாரம்? மீனவதாரம். மத்ஸ்யாவதாரம். மத்ஸ்யாவதாரமா வருது. அந்த மத்ஸ்யாவதாரத்துல தான் சத்தியயுகம் வந்து ஆரம்பம். சத்தியவர்த்தனும் கூட யாரெல்லாம் ஏற சொல்லி சொல்றாரு பகவான்? யாரெல்லாம் கூட்டிட்டு போவாங்க அவரு? அடுத்த திவ்ய யுகம் ஆரம்பிக்கிறதுக்கு நீ கிளம்ப தயாரு. அவருடைய பரிவாரங்கள் எல்லாமே கோபியர்கள், ரிஷிகள், முனிவர்கள், அவங்க எல்லாம் வந்து முனிவர்கள் எல்லாரும். ஆமா, அவங்க எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. கிளம்பி அவங்க வந்து அடுத்த இது திவ்யயோகியம் ஆரம்பிக்கிறதுக்காக அவங்க வந்து கிளம்பி போறாங்க. சோ அதுதான் எதுக்காக அப்படின்னா, இந்த ரிஷிகளுக்கெல்லாம் வந்து எப்பவுமே வந்து நாம இங்க என்ன பண்றோம், வீட்டுல டேங்க்ல வர தண்ணியில நம்ம வந்து சந்தியாவந்தனமோ இல்ல தர்ப்பணமோ வந்து நம்ம வந்து பண்றோம். அது வந்து கரெக்ட் கிடையாது இல்லையா? ஒத்துக்கிறீங்களா? ஏற்கனவே தண்ணி இருக்கும், அதுலயே இன்னும் கொஞ்சம் தண்ணி. அது நல்ல தண்ணியே இல்ல, சுத்தமான தண்ணி கிடையாது. ஏதோ நம்ம வந்து இந்த கலியுகத்துல நம்ம இப்படிதான் வாழணும் அப்படின்றதுனால நம்ம அவரோட காலம் வந்து இப்படி போயிட்டு இருக்கு. ஏன்னா ரிஷிகள் எல்லாருமே வந்து ஓடுற நதியில தான் வந்து அவங்க வந்து ஏன்னா தங்கக்கூடாது. அதுக்காக தான் இது வந்து இந்த அவங்களோட திருப்திக்காக தான் கங்கையை வந்து 7 பிரிவா வந்து பிரிஞ்சு போறாங்க அப்படின்ட்டு இருக்கு. இதனோட பெயர்கள்லாம் வந்து இன்னும் இதுல வந்து கொடுக்கல. ஆக்சுவலா நான் வந்து ஐ ஃபைண்ட் அவுட் அண்ட் சொல்றேன். நான் அந்த 7 பிரிவுகளோட இதெல்லாம் வந்து என்ன அப்படின்றது சொல்றேன் நானு. இந்த கங்கை நதி வந்து அதனுடைய பிறப்பிடம் எங்க? கங்கோத்ரி தான் அதனோட வந்து பிறப்பிடம் அப்படின்ட்டு வந்துச்சு. சப்த ரிஷிகள்ன்ற ஒரு யாரு? 7 ரிஷிகள். யாருல அது 7 ரிஷிகள் தெரியுமா? இருக்காது. எத்தனை தடவை படிச்சாலும் மறந்து நிறைய தடவை கேட்டிருக்கேன். ஒருத்தர் இருப்பாரு ரிஷி, அப்புறம் இவரோட மனைவி வந்து பகவான் எல்லாம் குழந்தையாக்கிட்டாங்க. யாரு? அத்ரி முனிவர். அடுத்தது வந்து இந்த இவரோட ஆசிரமம் வந்து நிறைய இடத்துல இருக்கு. பரத்வாஜ முனிவரோட ஆசிரமம். அடுத்தது வந்து கௌதமர். இதை வந்து எப்படி நம்ம அசோசியேட் பண்ணிக்கணும், நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வரணும் அப்படின்னா முதல்ல வந்து இந்த குள்ளமா இருக்காரு அவரு அகத்திய முனிவர் அப்படின்றது. அப்புறம் வந்து இந்த பகவானே வந்து குழந்தையாக்கினது வந்து அத்ரி முனிவர். பரத்வாஜர் அப்படின்றது அவரோட ஆசிரமம் வந்து இந்த கோத்திரம் வந்து நிறைய பேர் நிறைய. அடுத்தது வந்து கௌதம கோத்திரம் அப்படின்ட்டு. கௌதம கோத்திரத்துல தான் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வருது. கௌண்டின்யா, கௌஷிகம், இதெல்லாம் அந்த இதோட தான் வருது, அவளோட பிரிவுகள் அப்படின்ட்டு வந்துச்சு. இன்னொன்னு வந்து யாரு அப்படின்னா, இவர் வந்து ஆர்டர் பண்றாரு தன்னோட பையனை வந்து மனைவியோட இதை வந்து மனைவியோட இதை வந்து பரசுராமரை வந்து இது பண்ண சொன்னார்ல, வெட்ட சொன்னார்ல. ஜமதக்னி. இந்த ஒரு ஸ்டோரியோட நீங்க அசோசியேட் பண்ணா உங்களுக்கு வந்து ஈஸியா ஞாபகம். ஜமதக்னி முனிவர். அது வந்து இந்த அடுத்த ரிஷி 6வது ரிஷி வந்து யாரு அப்படின்னா, இவர் வாயால நம்மளுக்கு வந்து பிரம்ம ரிஷியான்னு கூப்பிடணும் அப்படின்னு. யாரோட? வசிஷ்டர்.
வசிஷ்டர் வாயால பிரம்மரிஷி. பிரம்மரிஷி. ஆமா, இவருக்கு வந்து இவர் தான் வந்து ராமர் லக்ஷ்மணர் எல்லாம் வந்து கூட்டிட்டு போனார் காட்டுக்கு. இன்னும் ஒருத்தர் மாதாஜி விஸ்வாமித்திரர். அதான் சொன்னேன் நான், இவர்தான் வந்து ராமர் லக்ஷ்மணன் எல்லாம் வந்து இதெல்லாம். நான் எதுக்கு இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அசோசியேட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். இந்த பின்னாடி கதையை ஞாபகம் படுத்திட்டோம்னா இன்னொரு தடவை கொஞ்சம் வரிசையா சொல்லி. அகஸ்தியர், அத்ரி, பரத்வாஜர், கௌதமர், ஜமதக்னி, வசிஷ்டர், விஸ்வாமித்திரர். இந்த 7 ரிஷிகளுக்காக தான் இந்த கங்கையை வந்து 7 பிரிவா வந்து பிரிச்சாங்க அப்படின்ட்டு. அதுதான் வந்து அந்த இடம் வந்து சப்தஸ்ரோதா அப்படின்ட்டு வந்து கூப்பிடப்படுறது. அதுக்கு பேரே வந்து சப்தஸ்ரோதா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து 53வது பதம். இப்பொழுது திருதராஷ்டிரர் சப்தஸ்ரோதா கரைகளில் தினமும் காலை, நடுப்பகல், மாலை ஆகிய 3 வேளைகள் குளிப்பதன் மூலமாகவும் அக்னிஹோத்திர யாகத்தை செய்வதன் மூலமாகவும் மற்றும் நீரை மட்டுமே பருகுவதன் மூலமாகவும் அஷ்டாங்க யோகத்தை துவங்குவதில் ஈடுபட்டுள்ளார். இது மனதையும் புலன்களையும் அடக்க உதவி செய்வதுடன் குடும்ப பாசத்தை பற்றிய எண்ணத்தில் இருந்தும் ஒருவரை முழுமையாக விடுவிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. சோ ரொம்ப அழகா வந்து கொடுத்திருக்காங்க. எதுக்காக இப்ப புரியுறது இல்லையா நம்மளுக்கு? அவர் வந்து எதுக்காக அவர் வந்து இந்த முனிவர் இவங்க ஆசிரமத்துக்கு போனாங்க, ரிஷிகளோட ஆசிரமத்துக்கு அவங்க வந்து போனாங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து புரியுது. சோ இங்க வந்து அவரு இதெல்லாம் வந்து பண்ணாத இருந்தாரு இதனால. இதெல்லாம் 3 வேளை சந்தியாவந்தனம் அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க வந்து என்ன அப்படின்னா, அந்த கங்கையில வந்து குளிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள்லாம் கிடைக்கிறது? கங்கையில ஏன் குளிக்கணும்? நாம் செய்யும் பாவங்கள் போகும், இதுவரைக்கும் அவர் செஞ்ச பாவங்கள்லாம் வந்து போகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால 3 வேளையும் போய் அங்க போய் குளிக்கிறாங்க அவரு. இந்த 3 வேளையும் குளிப்பதன் மூலமாக அக்னிஹோத்திர யாகத்தை செய்வதன் மூலமாக அவர் என்ன பண்ணாரு? குளிச்சு எல்லாம் கங்கையில போய் 3 தரம் தினம் 3 தரம் வந்து குளிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து அக்னிஹோத்திரம்ன்றது அவங்களுக்கு வந்து அதை யாகம் பண்றது. அப்புறம் வந்து அவர் வந்து என்ன சாப்பிட்டாரு அப்படின்னா, வெறும் தண்ணியை தான் வந்து குடிச்சாரு. இது எதுக்காக ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எதுக்காக ப்ரிப்பேர், நம்ம வந்து புலன்கள் எல்லாம் அடக்க வேண்டும் இருக்கு இல்லையா? நம்ம வந்து ஏற்கனவே 6வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம். இதுல பகவத்கீதையில 6வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம்? அதான் மாதாஜி, இது பிராணாயாமா அஷ்டாங்க யுகத்துல ஃபர்ஸ்ட் வந்து நியமம் ஆசனம் பிரத்யாகாரம் பிராணாயாமா தாரண தியான சமாதி. 8 அங்கங்கள். சோ இது வந்து எதுக்காக ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா, அஷ்டாங்க யோகம் பண்றதுக்காக. அஷ்டாங்க யோகம் பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அதனாலதான் வந்து இஸ்கான்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு, எதுக்காக வந்து நம்ம வந்து இந்த இதை வந்து இன்சிஸ்ட் பண்றாங்க ஏகாதசி அப்படின்னா, நம்ம வந்து புலன்களை அடக்கிறது, நம்மளுடைய பசி, நம்ம வந்து சாப்பிடறதுக்காக வாழக்கூடாது, வாழணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து சாப்பிடணும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த பூமியில, அதனால நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்ட்டு வந்து ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? சாப்பிடறதுக்காக வாழறது அப்படின்றது எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து சாப்பிட்டுட்டே இருப்போம், அது சாப்பிடலாமா இது சாப்பிடலாமா அப்படின்றது. ஆனா நம்ம வந்து வாழறதுக்காக தான், நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னும் போது நம்ம வந்து எது கிடைக்கிறதோ அதை வச்சு நம்ம வந்து சாப்பிடுவோம். இதுதான் வேணும் அப்படின்ற ஒரு ஸ்பெசிபிகேஷன்ஸ் வந்து கிடையாது. அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. ஆனா அதுக்கு வந்து தயார் பண்றாங்க. தண்ணியை மாத்திரமே பருகினாங்க. இதே மாதிரிதான் யார் ஒருத்தர் இருந்தாங்க, தண்ணியை பருகிறது, பழம், காற்று, துருவன் மாதாஜி, துருவன். ஆமா, அதேதான். அவங்க வந்து அஷ்டாங்க யோகம், அவருடைய பயிற்சி வந்து ரொம்பவே உக்கிரகமா இருந்தது. சோ அந்த அஷ்டாங்க யோகம் ஸ்டார்ட் பண்றதுக்கு மனதை எதெல்லாம் வந்து கட்டுப்படுத்த ஆரம்பிச்சாரு அப்படின்னா, மனதை, அதாவது புற தூய்மை, அகத்தூய்மை, யமா நியமா ரெண்டுமே வேணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ அது அடுத்தது வந்து பிரத்யேகாரம், இது எல்லாமே வந்து புலன்களை வந்து அடக்க வேண்டியது.
சோ அதனால இந்த புலன்களையும் வந்து அடக்கி, அடுத்தது வந்து என்ன அப்படின்னா தாரணா அப்படின்னும் போது நம்மளுடைய நோக்கம் வந்து எங்க இருக்கணும் அப்படின்னா பகவானை சென்றடையறதுக்கான நோக்கம். அப்போ நம்ம யார பத்தி நினைக்க கூடாது. நாம இந்த பூமியில தனித்துதான் வந்தோம் அப்படின்னும் போது நம்ம தனித்துதான் நம்ம வந்து போக போறோம். யாரையும் கூட்டிட்டு போறது கிடையாது. அதனால நம்ம தனித்துதான் வந்தோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து இந்த ஜென்மால இருக்கக்கூடிய பந்தத்தை நம்ம விடணும் அப்படின்றது. அதுதான் வந்து சொல்றாங்க அந்த என்ன சொல்றது பற்றுதல். நம்ம 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகத்துல வந்து சொல்றாங்க இல்லையா, பற்றுதல் வந்து விடணும் அப்படின்ட்டு. அந்த பற்றுதல்ல நம்ம அந்த விடணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அந்த பந்தம் பாசம் அதுல இருந்து நம்மள முழுமையா வந்து விடுவிக்கின்றது அப்படின்ட்டு இங்க வந்து 54. யார் வாசிக்காதவங்க வாசிங்க. உங்களுக்கு டைம் இருக்கு, உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஆசனங்களையும் யோக ஆசனங்கள் சுவாச முறைகளையும் கட்டுப்படுத்தியவனால் புலன்களை பரமபுருஷ பகவானை நோக்கி திருப்பி பௌதிகமான சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் ஜட இயற்கை குணங்களின் கலங்கங்களால் பாதிக்கப்படாமல் இருக்க முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து யோகாசனத்தை பத்தி வந்து சொல்றாங்க. யோகம் அப்படின்னால நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனாலதான் எதுக்காக குளியல் நம்ம எப்பவுமே வந்து குளியல் எதுக்கு ரொம்ப முக்கியம்? எதுக்கு நம்ம வந்து குளிக்கணும்? தினம் உடல் தூய்மை, மன தூய்மைக்காக. உடல் தூய்மை, மன தூய்மை இல்ல, உடல் தூய்மை அப்படின்னு வரும்போது நம்ம எங்கேயாவது ரோட்ல வேலை பண்ணிட்டு வந்தோம்னா எப்படியாவது அந்த டெட் செல்ஸ் எல்லாம் வந்து அது மூலமா அது எதுக்கு குளியல் அப்படின்னா நம்ம வந்து நீங்க இதுவும் வந்து சதாச்சாரில நம்மளுக்கு வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோம். இதுக்கு பேதிங் வந்து வேணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நம்மளோட கிளென்லினஸ், வைஷ்ணவைட் கிளென்லினஸ் வந்து நம்ம வந்து பார்த்திருக்கோம். எதுக்காக வேணும் அப்படின்னா எப்பவுமே வந்து நம்ம குளிக்கிறது வந்து நாம வந்து குளிக்கிறது, நம்ம வந்து வீட்டுல இருக்கோம் இல்ல நம்ம வெளியில போயிட்டு வரோம் அப்படின்னா கூட நம்ம எதுக்காக குளிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இதை வந்து நம்மளுடைய டெம்பரேச்சர், பாடி டெம்பரேச்சர் வந்து நம்ம வந்து பேலன்ஸ் பண்றதுக்காக தான் குளியலே அப்படின்ட்டு வந்து ஆமா பேலன்ஸ் பண்ணணும்ன்றதுக்காக தான் வந்து குளியலே. அதனாலதான் நம்ம வந்து இதுக்கெல்லாம் கங்கை கரை ஓரம் இல்ல நம்ம எங்க வந்து புண்ணிய தீர்த்தம் எங்க இருக்கோ அங்க போனோம் அப்படின்னா எடுத்த உடனே நம்ம வந்து காலை வைக்க கூடாதுன்னுவாங்க, காலை வைக்க கூடாதுன்னுவாங்க. கொஞ்சம் தண்ணி எடுத்து அப்படின்னா எப்பவுமே வந்து சூடு ஏறுறது நம்ம எப்பவுமே வந்து ஏதோ ஒண்ணு மனசு வந்து திங்க் பண்ணிட்டே இருப்போம். அப்போ வந்து நம்மளுடைய மண்டை வந்து சூடு ஏறும். அப்போ முதல்ல வந்து அதை வந்து கூல் பண்ணணும். அதுக்கு அடுத்துதான் நம்ம வந்து நம்மளுடைய பாதத்தை வந்து கூல் பண்றது. எடுத்த உடனே பாதமும் வைக்கக்கூடாது. அது ஏன்னா அது புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு இருக்கிறதுனால பாதம் வந்து நம்ம வைக்கக்கூடாது. அதுக்கு நம்ம மரியாதை செலுத்தணும். அது நம்ம நாட்டுல, அதாவது இந்திய நாட்டுல நம்மளுக்கு வந்து எல்லா தண்ணியும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு புனிதமாக தான். அதனால்தான் நம்ம சில சமயம் நம்ம வந்து இந்த ரிஷி பஞ்சமி அதெல்லாம் வரும்போது நம்மளுடைய பாத்ரூம்ல இருக்கக்கூடிய பக்கெட்ல பிடிக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம வந்து எல்லா இதுவும் அதான் வந்து சொல்றாங்க, கங்கேச யமுனேச கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்றோம். ஏன் அப்படின்னா நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி பகவானே எல்லா நதியும் இங்க வரட்டும், இதுல இந்த தண்ணியில அது இருக்கிறதா பாவிச்சு நான் வந்து தண்ணியை விட்டுக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். இது வந்து தினமே நம்ம வந்து சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய பாவ நினைவுகள்ல இருந்து நம்ம குளிக்கிறப்ப சொல்லணும், குளிக்கணும் போது நம்ம வந்து இதை வந்து சொல்லணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உடம்பும் வந்து டெம்பரேச்சர் வந்து இதுவா இருக்கும். ஏன்னா சில சமயம் நம்மளுக்கு வந்து கோவம் வரும், நம்மளுக்குள்ளேயே கோவம் வரும், அதை வந்து வெளிக்காட்ட மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து இந்த பாகவதம் படிக்கிறது, பகவத்கீதை இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது கோபம் வந்தது அப்படின்னா அதனுடைய விளைவுகள் எல்லாம் நம்ம 2வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்துருக்கோம், விளைவுகள் என்னெல்லாம் அப்படின்றது. அதனால நம்ம வந்து கோவப்படக்கூடாது. நம்ம கோவப்பட்டோம்னா அது பாடி வந்து நம்மளுக்கு வந்து ஹீட் ஆகும். அதை வந்து ஆஸ்வாசப்படுத்துறதுக்கு தான் இந்த தண்ணி புரோஷனம் அப்படின்ட்டு வந்து. ஸோ இங்க வந்து ஆசனங்களையும் யோகா ஆசனம், அதாவது ஆசனங்கள் அப்படின்னு வரும்போது யோகாசனம் அப்படின்ட்டு வந்து ஆசனம் அப்படின்னு வரும்போது எப்படி உட்காரக்கூடிய முறை, அதாவது எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய முறைகள் தான் வந்து யோகாசனம். இப்ப இருக்கக்கூடியது வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
நம்ம வந்து பதஞ்சலி முனிவர் கொண்டு வந்த அந்த யோகத்துக்கும் இப்ப இருக்கிறதும் வந்து ரொம்ப டிஃபரன்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா அதை வந்து பிராக்டிஸ் பண்றது நம்மளால ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா அவர் வந்து யாரை நோக்கி பண்ணுவாங்க பதஞ்சலி முனிவர்லாம்? அவங்களுடைய இலக்கியம் எங்க? அவர் வந்து பரமாத்மா கடயோகம். அவங்களுடைய இலக்கியம் எங்க இருக்கும்? சூரியன் பிரம்மஜோதி தான் அவங்களுக்கு வந்து இலக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ பகவான் வந்து சொல்ற அது தப்பு கிடையாது. பிரம்மஜோதி இப்ப அந்த பிரம்மஜோதிக்காக நம்ம போக முடியுமான்னு பாக்கணும். நம்ம இதுதான் வந்து அங்க மேல போய்க்கலாம். அங்க இருந்து நம்ம வந்து போயிடலாம். அங்கிருந்து வந்து போயிடலாம். அட்லீஸ்ட் நம்ம வந்து பிரம்மஜோதியை வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. நாங்க வந்து பிரம்மஜோதிக்குலாம் அப்ப போறது நேரம் வந்து வைகுண்டம் அப்படின்னா பகவான் வந்து கேட்பாருன்னா அதான் அர்ஜுனர் வந்து சொல்றாரு, நீங்க யாரு அப்படின்னா நீங்க வந்து பரம்தாமம் பரமம் பவித்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நீங்க இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்பவே பவித்திரமா இருந்தது. நாம பவித்திரமா அப்படின்ட்டு நம்ம வந்து நாம அவி பியூர் அப்படின்றத நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம பியூர் இல்லாத போது நம்ம பியூரிபிகேஷன் ஃபர்ஸ்ட் நம்ம பியூரிபிகேஷன் எங்க அப்படின்னா நம்ம பிரம்மஜோதியோட இதுல வந்து போயிட்டு அது அங்கிருந்துதான் நம்ம வந்து வைகுண்டத்துக்கு அந்த பிரஜாரிவர் வந்து கிராஸ் பண்ணுவோம். அந்த பிரஜாரிவர் கிராஸ் பண்ணும்போது அந்த நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ஆத்மா பகவான் கிட்ட சென்று அடையணும் அப்படின்னா நம்மளுடைய ஆத்மா அதாவது என்ன 3 இது மனம் புத்தி அகங்காரம் இந்த அந்த சூக்ஷ்ம உடலை விட்டுட்டு அந்த ஆத்மா மாத்திரம்தான் பகவான் கிட்ட வந்து போகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு சந்தேகம் மாதாஜி, சத்தியுகத்துல வந்து தியானம் பண்ணவங்க எல்லாம் பிரம்மஜோதி வரைக்கும் பிரம்மஜோதி போயிட்டு அங்க இருந்து இது பகவத்கீதையில சொல்லிருக்காருல்ல பிரம்மா இவரு பகவான் வந்து சொல்லியிருக்காரு, நீ வந்து பிரம்மஜோதியை போனாலும் நீ என்ன எங்க வந்து சென்று அடையணும் அப்படின்னா எங்கிட்டதான் நீ வரணும். பக்தி தொண்டு செஞ்சு ஆமா திரும்பி எங்க வந்து ஒன்ஸ் வந்து நம்ம பிரம்மஜோதிக்கு போயாச்சு அப்படின்னா நம்ம திரும்பி வந்து அந்த மாதிரி பண்ணாம நம்ம தேவலோகத்துல நம்ம புண்ணியங்கள் ஜாஸ்தி செஞ்சிருக்கோம் இல்லையா, தேவலோகத்துல செஞ்சு அங்கிருந்தே நம்ம வந்து போறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்து இருக்கு. பிரம்மஜோதிக்கு போன பிறகு திருப்பி இங்க வந்துட்டுதான் இது பண்ணுவாங்க. நல்லது செஞ்சா அங்க இருந்து பக்தி தொண்டு செஞ்சா அங்க இருந்து வந்து பகவான் வந்து அதுதான் வந்து சொல்றது. உங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸ் தான் ரொம்ப முக்கியமானது. அருவவாதிகள் அப்படிதான் மாதாஜி. பதஞ்சலி முனிவர் வந்து அப்ப பிரம்மஜோதி வரைக்கும் தான் பிரம்மஜோதி வரைக்கும் அதுக்காவது போனமேன்றது வேற ஒண்ணும் இல்ல. அது எவ்வளவு கடுந்தவம் நம்ம பார்த்திருக்கோம். அவருடைய உருவம் வந்து பார்த்திருக்கோம். எப்படி அவரோட பிக்சர் எலும்பு தோலுமா அவ்வளவு இது கடுந்தவம் அப்படின்றது. அது நம்மளால காற்ற மட்டும் தானே மாதாஜி சுவாசிச்சாரு. எவ்வளவு காலம் பண்ணிருப்பாங்க மாதாஜி. ஆமா, அதனாலதான் அவங்க வந்து 200 வருஷம் 300 வருஷம் எல்லாம் ஈஸியா வந்து இருக்கக்கூடிய தன்மை வந்து அவங்க கிட்ட வந்து இருந்தது. அதனால இது வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய சுவாசம் தான் வந்து கணக்கு. நம்மளுடைய சுவாசம் அதனால்தான் பகவான் வந்து இவ்வளவு நாள் அவனுக்கு கொடுக்கும்போது 100 வருஷம் கொடுக்கும்போது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அவசரமா சுவாசிக்கிறோம், அவசரமா சாப்பிடுறோம், அவசரமா எல்லா காரியம் நம்ம பண்றோம், அவசரமா நம்ம வந்து கிளம்பி போயிடுறோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா திரும்பி வந்து அந்த மிச்சத்தை வந்து பண்றதுக்காக திரும்பி ஜடபூமியில வரோம். இதுதான் வந்து சொல்றாங்க 100 வருஷம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த சத்தியுகத்துல இந்த கலியுகத்துல வந்து வயசு வந்து 100 அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சுவாச முறையை நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். அதனால்தான் இவர் வந்து பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். கட்டுப்படுத்தியவனால் புலன்களை பரமபுருஷ பகவானை நோக்கி திருப்ப வேண்டும். நம்மளுடைய புலன்கள் அத்தனையும் நம்ம எல்லாமே நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் முழுக்க வந்து சுவாச முறை, நம்மளோட சுவாசம் வந்து நம்ம ஃபீல் பண்ணணும். எப்படி உட்சுவாசம் வெளி சுவாசம் எல்லாமே நம்ம வந்து ஃபீல் பண்ணுது. அதனாலதான் நம்ம வந்து ஜபிக்கும் போது நம்ம வந்து சொல்றாங்க இல்லையா, நம்ம சீதாராம் பிரபுஜி வந்து ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, நம்ம எப்படி வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரமே வந்து சுவாசிக்கக்கூடிய சுவாச இதை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து பிராணாயாமம் பண்றதுக்கான ஈக்குவல் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அந்த பிராணாயாமம் நம்ம ஜபிக்கும் போது நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் வந்து நம்மளுடைய சுவாசத்தை நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன சொல்றோமோ மந்திரம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, அந்த வந்து நான் வந்து அந்த அந்த மந்திரத்தை வந்து நான் வந்து கேட்கணும். என்ன மந்திரம் நான் சொல்றேன்னா அது நான் வந்து கேட்கணும் அப்படின்னு. நம்ம என்ன பண்றோம், சில சமயம் வந்து ரொம்ப சீரியஸா வந்து நம்ம மந்திரத்தை நாம சொல்ற மந்திரத்தை நம்ம கேட்போம். சில சமயம் வந்து
அப்புறம் வந்து யாராவது வந்து கேட்டாங்க ஹரே கிருஷ்ணா அப்படின்னு வந்து ஏதோ உள்ள குழம்பு வச்சிருக்கோம் அதை கலருங்கன்னு ஒரு சைகை கவனம். அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் இல்லாத இருக்கு. இப்ப வந்து இவங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா பகவானை நோக்கி திருப்ப வேண்டும். பௌதிகமான சத்துவம்ன்றது எல்லார்கிட்டையும் நல்லபடியா இருக்கிறது. ரஜஸ் தமஸ் இந்த பௌதிகமான ஜட இயற்கை குணங்கள் அதெல்லாம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கலங்கப்படாம இருக்கிறதுக்காக தான் இந்த இதெல்லாமா வந்து சொல்றாங்க. பௌதிகமான சத்துவம் ரஜஸ் தமஸ் என்னும் ஜட இயற்கை குணங்களின் களங்கங்களால் பாதிக்கப்படாமல் இருக்க முடியும். நம்ம புலன்களை கட்டுப்படுத்தி நம்மளுடைய சுவாசத்தை கட்டுப்படுத்தும் போது பாதிக்காமல் இருக்க முடியும். ஏற்கனவே நான் எல்லாருக்கும் வந்து மியூட் பண்ணிருக்கேன். பிளீஸ் நீங்க வந்து மியூட் பண்ணிடுறீங்க. எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க. பாதிக்கப்படாமல் இருக்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அடுத்தது வந்து 55வது பதம். ஆசனம். அறிவின் உதவியால் ஒரு ஜீவராசியான தான் பரபிரம்மத்துடன் தன்மையில் ஒன்றானவர் என்ற அறிவுடன் பரபிரம்மத்தில் திருதராஷ்டிரர் தமது தூய சொரூபத்தை ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும். மறைக்கப்பட்டுள்ள ஆகாயத்திலிருந்து விடுபட்டு ஆன்மீக வானிற்கு அவர் உயர வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து அவர் வந்து அவருடைய குணங்கள் பத்தி இங்க வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அவரோட குணங்கள் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே அவர் வந்து சொல்லிடுறாரு இல்லையா, அந்த பிரிவினையே வந்து கொண்டுறாரு. அந்த குணத்தை வந்து மாத்தம். அதுதான் இதெல்லாம் வந்து யோகா பயிற்சி வந்து பண்றது. அறிவின் உதவியால் ஒரு ஜீவராசியான தான் பரபிரம்மத்துடன் தன்மையில் ஒன்றானவர் என்ற அறிவுடன் பரபிரம்மத்தில் திருதராஷ்டிரர் தமது தூய சொரூபத்தை ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்காக தான் இது வந்து சொல்றேன். சோ இந்த பிராணாயாமம் இதெல்லாம் வந்து பண்றதுக்கான பல புலன்களை வந்து கட்டுப்படுத்துறது, அப்புறம் வந்து போக்கஸ் வந்து பகவான் பேர்ல இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பரபிரம்ம. அதுதான் இங்க வந்து பகவான்னு வந்து சொல்லுங்க. பரபிரம்மத்தில் அங்க வந்து தமது தூய சொரூபத்தை ஐக்கியப்படுத்திக் கொள்ளு. தமது தூய சொரூபம் அப்படின்றது நாம எதுக்காக வந்தோம், நம்ம ஒவ்வொருத்தரும் அதுதான் வந்து சொல்றது. செல்ஃப் ரியலைசேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த செல்ஃப் ரியலைசேஷன் இவருக்கு வந்து கொண்டு. ஏன்னா இவருக்கு வந்து அந்த செல்ஃப் ரியலைசேஷனே கிடையாது. இவர் வந்து என்ன அப்படின்னா தன் குடும்பம் தன்னோட மனைவி எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் கூடிய அடுத்தவங்க எப்படி போனா அவருக்கு வந்து கவலை இல்லை அப்படின்ற ஒரு குணத்தோட இருந்தவரை வந்து இந்த மாதிரி வந்து அவங்க வந்து புடம் போட்ட தங்கமா வந்து ஜொலிக்க போறாரு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இதை கொண்டு வந்து மறைக்கப்பட்டுள்ள ஆகாயத்திலிருந்து விடுபட்டு ஆன்மீக வானிற்கு அவர் உயர்வே. மறைக்கப்பட்டுள்ள ஆகாயம் அப்படின்றது வரும்போது அவர் வந்து அந்த இதுல இருக்காரு, அந்த மாயையில வந்து இருக்காரு. இப்ப வந்து பரபிரம்மம் அதாவது அருவ பிரம்மனை வந்து அவங்க வந்து போகும்போது அதுல இருந்து அவர் வந்து ஆன்மீக வானிற்கு செல்லுது, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு வந்து செல்லும். நம்ம வந்து இதுல வந்து பார்த்தோம் அன்னமயா ஆனந்த பிராணமயா அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கடைசியில இருக்கிறது தான் என்ன, கடைசியில இருக்கிறது என்ன ஆனந்தமயா அப்படின்னா பிளிஸ்ஃபுல். அங்க இருந்து போயாச்சுன்னா திரும்பி வர மாட்டாங்க. ஆனந்தமயாக்க அதை உயரத்துக்காக இந்த இதெல்லாம் வந்து அவர் வந்து பண்றாரு. என்ன அப்படின்னா இதுதான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா மெட்டீரியல் வேர்ல்டு, அதாவது மகா தத்துவத்திலேருந்து தன்னுடைய ஃபால்ஸ் ஐடென்டிட்டி, அதாவது நம்ம இந்த மகா தத்துவத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம். நாம என்ன நினைச்சுட்டு இருக்கோம், நான் தான் எல்லாம் அப்படின்ட்டு நினைச்சுட்டு இருக்கோம். நீங்க போய் இந்த காரியம் பண்ணலாமா, நீங்க போய் அந்த இது பண்ணலாமா, நீங்க எப்பேற்பட்ட ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கீங்க, நீங்க போய் தொடர்ந்து எடுக்கலாமா அப்படின்ட்டுலாம் வந்து சொல்றாங்க இல்லையா. சோ அதெல்லாம் வந்து இந்த மாயை மகா தத்துவத்துல இருக்கிறதுனால அந்த மாயை வந்து எடுக்கிறதுக்காக அதுதான் வந்து சொல்றாங்க ஆகாயத்துல இருந்து மறைக்கப்பட்டுள்ள ஆகாயத்துல இருந்து விடுபடுறது. நம்ம வந்து எல்லாரும் நம்ம வந்து சொல்லுவாங்களே உசுப்பேத்தி விடுறாங்கன்னு, அந்த மாதிரி இது பண்ணும்போது நம்மளுக்கு நாமளே வந்து ஒரு ஈகோ நம்மளுக்கு வந்து அதனால்தான் வந்து பாராட்டுறது வந்து ரொம்ப தகுதியான ஒரு நபருக்கு நம்ம வந்து பாராட்டக்கூடாது அப்படின்றது இல்லை, பாராட்டு கொடுக்க வேண்டியதுதான். ஆனா அது வந்து முகஸ்துதியா வந்து இருக்கக்கூடாது. அந்த முகஸ்துதி வரும்போது என்ன அப்படின்னு அகங்காரம் வந்து டெவலப் ஆகும். அதுதான் வந்து சொல்றாங்க. இது இவங்களுக்கு எல்லாருக்குமே அதுதான், அந்த முகஸ்துதி கொடுத்து அவர் வந்து குருடனா இருக்காரு, அதனால அவரு வந்து இவ்வளவு சலுகைகள்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்கு சொல்லிதான் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு அவர் வந்தாரு. அவர் வந்து ஆன்மீக வானத்திற்கு அவர் நோக்கி பயணிக்கணும் அப்படின்றதுதான் இங்க பகவான் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு இது இலக்காகும் அப்படின்ட்டே வந்து சொல்றோம். அடுத்தது வந்து 56.
ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. அவர் புலன்களின் அதாவது எல்லா முச்செயல்களில் கூட புறச்செயல்களையும் நிறுத்தி ஜட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்படாதவராகவும் இருக்க வேண்டியிருக்கும். எல்லா பௌதிக கடமைகளையும் துறந்த பின் இவ்வழியில் உள்ள தடைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக அவர் அசையாமல் நிலை பெற்றிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த அவர் வந்து அக தூய்மை புற தூய்மை, அதாவது யமா நியமா, அந்த புறச்செயலின் கூட நிறுத்தி ஜட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்தால், அதாவது ஜட இயற்கை குணம் அந்த முக்குணங்களால் அதுல வந்து பாதிக்கப்படாதவராக இருக்க வேண்டும். அந்த முக்குணங்கள் வந்து அவர் வந்து பாதிக்கக்கூடாது. ஏன்னா அவர் வந்து நிறைய வந்து ரஜோ குணம் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ரஜோ குணம், அப்புறம் வந்து தமோ குணம். தமோ குணம் வரும் எப்போ அப்படின்னா, விதுரர் எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அவர் வந்து கேட்கிற அந்த நோக்கமே அவர்கிட்ட வந்து இல்லை. அதனால அவர் வந்து தமோ குணத்தை எப்பவுமே வந்து டார்க்கர் சைட் தான் அவர் வந்து பார்க்கக்கூடியது. சோ அதனால எல்லா இப்ப வந்து பௌதிக கடமைகள் எல்லாமே அவருக்கு முடிஞ்சு போயிடுது. இனிமேல் அவர் வந்து பயணிக்க வேண்டியது வந்து பகவானை நோக்கி பயணிக்கும் தான். சோ அந்த பௌதீக கடமையெல்லாம் துறந்த பின்ன இவ்வழியில் உள்ள தடைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக அவர் அசையாமல் நிலை பெற்றவர்கள். சோ எந்த வழிக்கு அப்படின்னா, நம்ம போற வழி, அதாவது பகவான கிட்ட போறதுக்கான வழியில வந்து தடைகள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு வரும்போது என்ன அப்படின்னா, நாம வந்து பகவான் கிட்ட போகணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் தடை கற்கள் அப்படின்றது நம்ம வந்து பார்க்கணும். நம்மள முதல்ல வந்து பற்றுதல், அடுத்தது வந்து பற்றுதல், அப்புறம் வேற என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து தடையா இருக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போறதுக்கு? ஆசை, கோபம், பேராசை, அப்புறம் காமம், கோபம், குரோதம். மாதாஜி பந்தம், பற்றுதல், காமம், குரோதம், மோகம், மதம், ஆச்சரியம், அந்த மாதிரி பௌதிக களங்கள். அதுதான் வந்து சொல்லுவாங்க அர்த்தார்த்திகள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் ஆமா, அதெல்லாம் அனர்த்தம் கூட நிறைய வந்து அனர்த்த நிவர்த்தி. ஆமா, அனர்த்த நிவர்த்தி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதுதான் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து களைஞ்சிட்டு நம்ம வந்து பகவானை நோக்கி பயணிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இது வந்து சைத்தன்ய சரிதாமிரத்திலேயே அது வந்து ரொம்ப அழகா வந்து கொடுத்திருக்காங்க. ஈவன் வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன்லயும் இந்த லவ்லியம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இதெல்லாம் கூட நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இதெல்லாம் தான் தடை கற்கள்லாம் முடிஞ்சாச்சு அப்படின்னு எடுத்தாச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்ம எதில நிலை பெற்றுவோம் அப்படின்னா பகவானுடைய இலக்குல நம்ம வந்து நிலை பெற்றிருக்கோம் அப்படின்றது. 57. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. லலிதா கண்ணன் மாதாஜி படிங்க நீங்க. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராஜனே, அவர் இன்றிலிருந்து 5ஆம் நாளில் உடலை விட்டு விடுவார். அது சாம்பலாகி போய்விடும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாரதர் வந்து சொல்றாரு. நாரதர் இங்க இருந்து ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்குறாரு. அவருக்கு என்னெல்லாம் நடக்க போறது அப்படின்றது யுதிஷ்டர் வந்து சொல்றாரு. இன்னில இருந்து 5ஆம் நாள் அவர் வந்து அவரோட உடல் வந்து இங்க இருந்து விட்டுட்டு அவர் வந்து கிளம்பி போயிடுவாரு. அந்த உடலும் எப்படி ஆகும் அப்படின்னா தானாவே வந்து அந்த என்ன சொல்றது சாம்பலாகி போகக்கூடிய தன்மை வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து ஆமாமா தீலதான் இது ஆயிடும். அது வந்து அவர் வந்து சொல்றாரு. அது என்ன தீ அப்படின்னா காட்டு தீனால அவருடைய உடம்பு வந்து இது எல்லாமே வந்து அந்த காட்டு தீ வரவழைக்கிறது எல்லாமே வந்து யோகி பவர் மூலமா நம்மள வந்து நடக்கலாம். சோ அதுதான் இங்க வந்து சொல்றாரு. இந்த ஒரு யோகி வந்து எப்ப நான் வந்து போகணும் அப்படின்ட்டு அவர் வந்து டிசைட் பண்றாரு. யோகினால் தான் அந்த மிஸ்டிக் யோகி, அதாவது இவர் எப்படி வந்து பீஷ்மர் வந்து தான் டிசைட் பண்ணாரோ இந்த நாள்ல தான் நம்ம வந்து போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணாரோ அந்த மாதிரி வந்து இந்த யோக பயிற்சி எல்லாம் பண்ணும்போது அவரே வந்து டிசைட் பண்ணுவார் நான் என்னைக்கு கிளம்பணும் அப்படின்றது திருதராஷ்டிரனே வந்து டிசைட் பண்ணுவாரு. அப்போ அப்படி அந்த மாதிரி டிசைட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவரோட கம்ப்ளீட்டா வந்து அவர் தூய்மை அடைந்து விட்டார் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து வருவாரு. யாரும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த அந்திமை கிரியை அப்படின்றதெல்லாம் வந்து பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இது தானாவே வந்து அவங்களுக்கு வந்து இதாயிடும். ஆனா இனிமே இவங்களும் வந்து கிளம்புவாங்க, கிருஷ்ணெல்லாம் கூட வந்து கிளம்புவோம். ஹரே கிருஷ்ணா. 58. பிரபுஜி யாரையாவது வாசிக்க சொல்லுங்க. பிரபுஜி யாராவது இருக்காங்களா? இருக்கிறாப்புல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. யாரு வாசிங்க? கீதா மாதாஜி. 11 வருவாங்க கீதா மாதாஜி. யோக சக்தியினால் உண்டாகும் தீயில் பர்ணசாலையுடன் தன் கணவரின் தேகம் எரிக்கப்படும் போது
வெளியிலிருந்து அதை கவனித்துக் கொண்டிருக்கும் பதிவிரதையான அவரது மனைவியும் ஆழ்ந்த கவனத்துடன் அந்த தீயில் பிரவேசிக்க போகிறாள். அதுதான் யோக சக்தி. சொன்ன இல்லையா, யோக சக்தினால அங்க வந்து அந்த பர்ணசாலைன்றது அவங்க தங்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அதனால அங்க அந்த இடம் வந்து யோக சக்தினால அதை வந்து தீமூட்டம் அதை வந்து கொண்டு வரலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி அந்த யோக சக்தின்னு சொல்லுவாங்க. சோ இவர் வந்து அந்த யோக சக்தினால அவர் வந்து எரிக்கப்படுறாரு, தானாவே எரியறது அந்த இடம், பர்ணசாலை வந்து எரியறது. அப்ப வந்து தன்னோட மனைவி வந்து, அதாவது காந்தாரி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. உடல் எரியும் போது இந்த கொஞ்சம் எரிஞ்சு அது ஃபுல்லா எரிஞ்சு விட்டுட்டு அப்புறம் அவங்க போக மாட்டாங்க. நல்லா எரிஞ்சுட்டு இருக்கும் போது அவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து தன்னுடைய உடலை வந்து விட்டுருவாங்க, அக்னியில வந்து பிரவேசிச்சு. அதுதான் வந்து உடன்கட்டை ஏறுறது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஏறிட்டாங்க. ஏன்னா மாதாஜி அப்ப அங்க போய் கண்ணை திறந்துட்டாங்களா மாதாஜி? அங்க கண்ணை போய் திறந்துப்பாங்க. அந்த தீயில அவங்களும் போய் அவங்களுக்கு வந்து அவங்க தீயோட தகிப்பு வெப்பத்தை வச்சு அவங்க வந்து போயிடுவாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா மாதாஜி அவங்களுக்கு வந்து அந்த இது வந்துடும், மாதாஜி கண்ணை கட்டி இருக்கிறது. அதெல்லாம் வந்து அவங்க வந்து பதிவிரதையா தான் இருந்தாங்க, அதனால பதிவிரதைன்னு போட்டாங்க. அவங்க கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் அதே ஸ்டேஜ்லயே இருந்தேன். உறுதி அவங்க அதான் மனோ இது சொல்றாங்கல்ல, உறுதி, மன உறுதியில அவங்க ரொம்ப ஸ்ட்ராங். அதனாலதான் அந்த காந்தாரி வந்து எல்லா இடத்துலயும் வந்து புகழ்வாங்க. காந்தாரி, மண்டோதரி இவங்களை எல்லாம் வந்து புகழறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க அப்படின்னா அது அவங்களுடைய சக்தினாலதான் அப்படின்ட்டு வந்து அதுக்குதான் வந்து உங்களை விட சிறந்தவங்க மாதாஜி. ஆமாமா, அப்படிதான் அமையும். அவங்களுக்காக கண்ணை கட்டிட்டே இருந்துட்டு கடைசி வரைக்கும் அந்த இதுலயே இருந்திருக்காங்கன்னா அவங்க உண்மையிலேயே இதேதான் வந்து மாதிரி, அதாவது இவரோட பாண்டுவோட மனைவி மாதிரியும் வந்து அப்படிதான் வந்து அவங்க வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து அந்த மனம் இருக்குமா அப்படின்றது தெரியாது, எல்லாரும் ஈக்குவலா ட்ரீட் பண்றதுக்குன்ற மனம் இருக்குமா தெரியாது, அதனால நீ வந்து எல்லாருமே 5 குழந்தைகளையும் நீ சரி ஒரே மாதிரி நீ ட்ரீட் பண்ணும், அதனால நான் வந்து கணவரோட உடன்கட்டை ஏறுறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து உடன்கட்டை ஏறிடுவாங்க. அது வந்து என்ன அப்படின்னா, கடமை இருந்தது அப்படின்னா அவங்க இருப்பாங்க, கடமை எதுவும் இல்லை அப்படின்னா அவங்க கிளம்பி போயிடுவாங்க. 59 படிட்ட மாதாஜி படிங்க. விதுரர் அந்த ஆச்சரியத்தை கண்டு மகிழ்ச்சியும் துன்பமும் மேலிட அப்புண்ணிய தீர்த்தத்திலிருந்து கிளம்பி சென்று விடுவார். அதுதான். சோ விதுரர் வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து கொஞ்சம் துக்கம்தான், ஆச்சரியமும் இருக்கும், எப்படி வந்து இந்த பர்ணசாலை தீப்பிடிச்சு அவங்க வந்து எரியது. மகிழ்ச்சியுடனும் கூட போட்டிருக்கு பாருங்க, மகிழ்ச்சியோட அண்ணாவுக்கு வந்து விடுதலை கிடைச்சிருச்சுங்கிற மகிழ்ச்சி. மாதாஜி உங்களுக்கு அந்த இது கான்செப்ட் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். யாரு ஒருத்தரும் வந்து இறந்து போயாச்சு அப்படின்னா அழக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஆத்மா வந்து பகவான் கிட்ட இல்ல மாதாஜி, இவன் அப்படி இருந்தவன் கெட்டவனா இருந்தவன் நல்லபடியா திருந்தி அவன் நல்ல முறைய போய் சேர்ந்தது மகிழ்ச்சி தானே. ஆமா, மகிழ்ச்சி தான் சொல்றேன். கடைசி காலத்தையாவது அவருக்கு வந்து அந்த ஞானம் வந்து அவர் வந்து எல்லா விதுர சொன்ன அத்தனையும் வந்து அந்த இதுக்கு ஹிமாலய நோக்கி போய் அந்த ரிஷிகள் கிட்ட எல்லாத்தையுமே அவங்க வந்து அட்வைஸ் எல்லாம் வாங்கிட்டு அவர் வந்து தன்னை வந்து தூய்மைப்படுத்திட்டு இருந்தாரு இல்லையா. சோ அதை பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவே வந்து மகிழ்ச்சியா இருந்தது. துன்பமும் இருந்தது, கிரீஃப் அதாவது துன்பம் ஜாஸ்தியாவும் இருந்தது. ஏன் அப்படின்னா என்ன இருந்தாலும் தன்னுடைய அண்ணா ஆடாட்டாலும் தன்னை தலையாடும் சொல்லுவாங்க இல்லையா. ஆமா, அந்த மாதிரி ஒரு இது. சோ அதுதான் வந்து இந்த நிலைக்கு வந்ததும் அந்த விதுரராலதான் மாதாஜி. ஆமா, விதுரர்னா வந்து அவருக்கு அதான் அதுல ரொம்ப சாட்டிஸ்பாக்சன். எப்படி நம்மளோட ஸ்டூடெண்ட் வந்து நம்ம சொல் பேச்சு கேட்டு அவங்க நல்ல லைஃப்ல முன்னுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம ரொம்ப சந்தோஷப்படும் இல்லையா. அதே மாதிரிதான் புண்ணிய தீர்த்தத்துல இருந்து அங்க கங்கை இதுல இருந்து அவர் வந்து கிளம்பி போனார். அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப இதுவா இருந்தது. திருதராஷ்டிரன் வந்து கிளம்பி போனது அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அட்லீஸ்ட் ஒரு நம்ம வந்தனுடைய நோக்கத்தை நம்ம முடிச்சுட்டு போகிறோம் அப்படின்ற ஒரு அவருக்கு வந்து விதருக்கு வந்து அந்த சாட்டிஸ்பாக்சன். அதனாலதான் இறந்த இடத்துல நம்ம யாருமே வந்து அழக்கூடாது அப்படின்ட்டு வந்து என்ன அப்படின்னா அந்த ஆத்மா வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பும் போது மகிழ்ச்சியோட கிளம்பும்.
தன்னை கடமையை முடிச்சாச்சு அப்படின்ட்டு மகிழ்ச்சியோட நம்ம வந்து வழி அனுப்பி வைக்கணும் அப்படின்ட்டு வந்து ஆமா. இப்போ ஒரு சட்டையை எடுத்து இன்னொரு சட்டையை போடும்போது ஐயோ அந்த சட்டை பழைய சட்டை நான் கிழிஞ்சு போன சட்டையை நான் விட்டுடுறேன் அப்படின்ட்டு நம்ம வந்து அழமாட்டோம். இந்த சட்டை கிழிஞ்சு போயிடுத்து, இந்த புது சட்டை எனக்கு வந்திருக்கு, அந்த சட்டையை போட்டுக்கணுமே, புது சட்டை போட்டுக்கணுமே அப்படின்ட்டு யாரும் வந்து வருத்தப்படுறது. புது சட்டை போடும்போது நம்மளுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு இல்லையா? புது சாரியோ புது ட்ரெஸ் போடும்போது நம்மளுக்கு எவ்வளவு ஆனந்தம் இருக்கு இல்லையா? சோ அந்த மாதிரிதான் வந்து புது உடலை நோக்கி அவர் வந்து போகும். தான் இங்க வந்து கடைசி ஸ்லோகம். யாரும் இல்லையா வாசிக்கிறதுக்கு? யாராவது இப்படி கூறிவிட்டு மாமுனிவரான நாரத தமது வீணையுடன் ஆகாயத்தில் கிளம்பினார். யுதிஷ்டர் அவரது உபதேசத்தை உள்ளத்தில் நிறுத்தியதால் எல்லா கவலைகளையும் அவரால் போக்கிக் கொள்ள முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. சோ ரொம்ப அழகா வந்து இது வந்து சொல்லியிருக்காங்க. மாமனு அவர் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் தான் இப்படிதான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு போயிட்ட அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா அவர் வந்து கிளம்புறாரு. நாரதர் வந்து தன்னோட வீணையை எடுத்துட்டு ஆகாயத்தில் அவரு யாரு, அவருக்கு வந்து ஏன் வந்து வீணை எடுத்துட்டு அவர் எப்படி கிளம்ப முடிஞ்சது? ஏதாவது ட்ரெயினோ பஸ் பிடிச்சிட்டு போட்டாரா? இல்ல, அவர் திரிலோக சஞ்சாரி. எந்த திரிலோக சஞ்சாரி எங்க வேணாலும் எப்ப வேணாலும் போவாரு. எப்ப வேணாலும் போவாங்க. அவங்க வந்து ஸ்பேஸ்ல டிராவல் பண்ற மாதிரி. இப்ப எப்படி நம்ம வந்து ஒரு இங்க இருந்து ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் விட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து எதுவும் கிடையாது இல்லையா? அதை வந்து எந்த இடத்துக்கு இலக்கு இருக்கோ அதை நோக்கி அது பயணிக்கும் இல்லையா? அந்த மாதிரி அவர் வந்து ஈஸியா வந்து அவர் ஏர்ல வந்து டிராவல் பண்ணுவார். காத்துலயே அவர் வந்து டிராவல் பண்ணக்கூடிய சக்தி வந்து அவருக்கு வந்து இருக்கு. நம்ம அவரெல்லாம் நம்ம நினைச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து முன்னாடி பிறப்பு அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது அவர் எப்படி வந்து ஒரு இது மாதிரி வைரம் மாதிரி வந்து ஜொலிக்க ஆரம்பிச்சாரு அப்படின்றது நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோலயே நம்ம வந்து பார்த்தோம். 4 இதுல இருந்து நம்ம வந்து பார்த்தோம். அவரால் அந்த மாதிரி பண்ணும்போது எல்லாராலையும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ப்ரொவைடட் நம்ம வந்து புலன்களை நம்ம அடைக்கணும்னா அதுதான். சோ யுதிஷ்டர் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து கிளம்பி போயிட்ட அப்புறம் அவருடைய உபதேசம் எல்லாம் வந்து தன்னுடைய உள்ளத்துல நிறுத்திக்கிறாரு. இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு, நம்ம வருத்தப்படக்கூடாது, அதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. அதனால அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய எல்லா கவலைகளையும் வந்து அவரால் போக்கிக் கொண்டு தானே வந்து அதை நினைச்சு பார்த்துக்கிறாரு. நம்ம கவலைப்பட்டு எந்த பிரயோஜனம் கிடையாது, அந்த ஆத்மா வந்து கிளம்பக்கூடிய டைம் வந்தாச்சு, அதனால நம்ம இது ரைட் ஸ்பிரிட்ல தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னைத்தானே வந்து சமாதானப்படுத்திக்கிறாரு. அதுதான் வந்து நல்லதான் நடந்திருக்கு. ஆமா, நல்லதுதான் அவருக்கு வந்து நடந்திருக்கு. அதனால இவர் வந்து யுதிஷ்டர் வந்து எப்படி நாரதர் முனியை பார்க்க முடியுது அப்படின்னா அவருக்கு வந்து நற்காரியங்கள் நிறைய வந்து செஞ்சிருக்கிறதுனால அவரால் வந்து நாரதரை வந்து அப்பப்போ வந்து அவருக்கு எப்பெல்லாம் டவுட் இருக்கோ அப்ப வந்து பார்க்க முடியும். யாரெல்லாம் வந்து நாரத முனியை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து தூய்மைப்பட்டவர்களாக இருந்தாச்சு அப்படின்னா நாரத முனிவர் வந்து கண்டிப்பா பார்க்க முடியும் அப்படின்ட்டு வந்து இதோட பக்தி வேதாந்த் பர்பட் வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோ 11வது அத்தியாயத்தோட சாப்டர் வந்து திருதராஷ்டிரன் துறவு அப்படின்ற ஒரு அத்தியாயம் நிறைவு பெறுகின்றது. வாஞ்சகல்பதருபிஷ கிருபா சிந்துபிய ஏவ ச பதித்னாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण तुलसी माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण तुलसी.